ஹாய் வெல்கம் டு டிஎம் ஆரி டிசைன். இப்போ நான் இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஃபீனிக்ஸ் பேர்டு வந்து வரைஞ்சிருக்கேன். ஃபீனிக்ஸ் பேர்டு நான் ஏன் வரைஞ்சேன்னா, இந்த பறவை இறந்து சாம்பல் ஆனாலும் மறுபடியும் உயிர் பெற்று வரக்கூடிய திறன் வந்து இதுக்கு இருக்குது. அதனால தான் இந்த ஃபீனிக்ஸ் பறவை வந்து நான் ஆரியில் வரைஞ்சேன். இது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அடையாளமாகவும் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா ஜெரி த்ரெட்டில் அவுட்லைன் வந்து கொடுத்துட்றேன். டபுள் லேயராகவும் கொடுத்துட்றேன். கொஞ்சம் வந்து பிரைட்டாக இருக்கும், அதுக்காக கொடுத்துட்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா செகண்ட் லேயரில் கிளாஸ் டியூப் வந்து போட்டுடுறேன். மூணாவது லேயர் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் செயின் கொடுத்துட்றேன்.
இந்த ஃபீனிக்ஸ் பறவை தங்க நிறத்திலையும் அல்லது நெருப்பு நிறத்திலையும் காட்சி அளிக்கும். அதனால தான் நான் வந்து இந்த பேட்டர்னை வந்து சூஸ் பண்ணேன். இந்த டிசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.